Hi friends, first of all இந்த வீடியோ ஒரு பெய்டு வீடியோவோ இல்லை ஒரு ஸ்பான்சர்ட் வீடியோவோ கிடையாது. என்னோட பர்சனல் வியூஸ் அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணவங்களோட ரிவ்யூஸை வச்சு தான் இந்த வீடியோஸை நான் மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு எந்த ஒரு பிராண்டோடையும் அசோசியேஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்க, ஏமாந்துடாமல் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் எப்படிலாம் வாஷிங் மிஷின் வாங்கும்போது உங்களை ஏமாற்ற சான்சஸ் இருக்குது, நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்க போகிறதுக்கு முன்னால் எதெல்லாம் டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு லாஸ்ட்டாக நம்மளோட டாப் 3 பெஸ்ட் வாஷிங் மிஷின் இன் இந்தியாவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்க போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ண உடனே நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய முதல் விஷயம் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினா இல்லை டாப் லோடு வாஷிங் மிஷினா, இது ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரிலனா குயிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோ க்ளீனாக நம்ம துணியை துவைக்குது அப்படிங்கிறதுல தான் இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே துணியை க்ளீனாக வாஷ் பண்ணும் கம்பேர்ட் டு டாப் லோடு. ஸோ உங்கள் வீட்டில் நிறைய கிட்ஸ் இருக்காங்க, அவங்களோட ட்ரெஸ் ரொம்ப அழுக்கு பண்ணுவாங்க, இல்லை அவங்க வீட்டில் மோஸ்ட்லி எல்லாருமே ஒயிட்டான க்ளோத்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரண்ட் லோடு எடுக்கிறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் டிஃப்ரென்ஸ் வந்து ரெண்டு துவைக்கிறதுக்கு எடுத்துக்கிற டைம். இப்போ உங்களோட துணியை நீங்கள் ரொம்ப குயிக்காக துவைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டாப் லோடு தான் ரொம்ப கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஏன் டாப் லோடு தான் குயிக்காக துவைக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, டாப் லோடில் மேக்ஸிமம் எல்லாமே செமி ஆட்டோமேட்டிக் தான், விச் மீன்ஸ் நம்ம தான் எல்லாமே செட் பண்ண போகிறோம். இப்போது சில கிளாத்ஸை வந்து நம்ம வந்து 5 மினிட்ஸ் துவைச்சாலே போதும் அப்படின்னா நம்மளால் 5 மினிட்ஸ் செட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் 5 மினிட்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த துணியெல்லாம் 5 மினிட்ஸ் துவைச்சு முடிஞ்சிடும். பட் ஃப்ரண்ட் லோடில் அப்படி கிடையாது. ஃப்ரண்ட் லோடுங்கிறது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால எல்லா டைம் எல்லாமே அதுவே தான் கால்குலேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ரண்ட் லோடில் இருக்க டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மோட்ஸை பொறுத்து தான் அது எவ்வளோ நேரம் துவைக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ண முடியும். இது தவிர நீங்கள் இனிஷியலாக ஒரு ட்ரெஸ்ஸை நீங்கள் வாஷ் பண்ண போட மறந்துட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் லோடில் போட முடியாது. இதே நீங்கள் டாப் லோடெலாம் நீங்கள் பாட்டுக்கு டோரை திறந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ வாஷ் பண்ணிட்டு இருக்கப்போ கரண்ட் கட்டோ இல்லை சம் அதர் ப்ராப்ளம்ஸ் வந்தாலோ டாப் லோடாக இருந்தால் உங்களால் அந்த துணியை வெளில எடுக்க முடியும். பட் ஃப்ரண்ட் லோடாக இருந்தால் அந்த க்ளோத்ஸை நீங்கள் எடுக்க முடியாது. ஒன்ஸ் அந்த வாஷிங் டைம் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களால் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் டிஃப்ரென்ஸாக நம்ம பார்க்க போகிறது வாட்டர் யூட்டிலைசேஷன். அதாவது எந்த டைப் ஆஃப் வாஷிங் மிஷின் நிறைய வாட்டர் கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எப்போயுமே டாப் லோடு வாஷிங் மிஷின்ஸ் தான் நிறைய வாட்டர் கன்சியூம் பண்ணும். யூஸ்வலாக ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின்ஸ் எப்போயுமே அட்லீஸ்ட் ஒரு 30% வாட்டர் கம்மியாக தான் யூஸ் பண்ணும் கம்பேர்ட் டு டாப் லோட். இந்த வீடியோவில் நான் டாப் 5 பெஸ்ட் வாஷிங் மிஷின்ஸையும் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள். நெக்ஸ்ட் டிஃப்ரென்ஸாக நம்ம பார்க்க போகிறது நாய்ஸ் லெவல். எப்போயுமே ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் வந்து டாப் லோடு வாஷிங் மிஷினோட சவுண்டு கம்மியாக தான் ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப நாய்ஸ் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணுறது தான் கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். லாஸ்ட்டான டிஃப்ரென்ஸ் வந்து ப்ரைஸ். இப்போ நம்மளால் ஒரு டீசெண்டான ஒரு டாப் லோடு வாஷிங் மிஷினை அண்டர் 15,000 வாங்க முடியும். பட் இதே நீங்கள் ஃப்ரண்ட் லோடுக்கு போனீங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு 25,000 rupees இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் டீசெண்டான ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை எடுக்க முடியும். ஃப்ரண்ட் லோடு ஏன் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட்ஸ் வச்சு புரிஞ்சிருக்கும். லாஸ்ட்டாக எல்லாத்தையும் கம்ப்ரைஸ் பண்ணி ஒரு லிஸ்ட்டாக உங்களுக்கு இங்கே போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் வாஷிங் மிஷின் சூஸ் பண்ண முடியல அப்படின்னா இந்த லிஸ்ட்டை பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு க்ளீனிங் தான் ரொம்ப முக்கியம், எனக்கு ப்ரைஸ் பற்றிலாம் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஆஃபீஸ் தான் போயிட்டு வருவேன், என் ட்ரெஸ்லாம் வந்து அவ்வளோ அழுக்காகாது, எனக்கு 25K பட்ஜெட்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டாப் லோடு எடுக்கலாம். ஆல்சோ ஒன் மோர் திங், ஃப்ரண்ட் லோடில் அது துவைக்கிற ரொட்டேஷன்னால அந்த துணி வந்து ரொம்ப கசங்காது. இதே நீங்கள் டாப் லோடு எடுத்திங்கன்னா உங்களோட துணியில் நிறைய ரிங்கிள்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ இப்போ நீங்கள் எந்த டைப் ஆஃப் வாஷிங் மிஷினை வாங்க போகிறீங்க அப்படின்னு சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வாங்க போகிறதுக்கு முன்னால் இன்னும் சில பாயிண்ட்ஸை மட்டும் கன்சிடர் பண்ணணும். அது என்னங்கிறத நம்ம குயிக்காக பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வாங்க போகிற வாஷிங் மிஷினில் எனர்ஜி எஃபிஷியன்சி ரேட்டிங் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா காஸ்ட்டை கட் பண்ணுறதுக்காக அவங்க எனர்ஜி எஃபிஷியன்சி ரேட்டிங் கொடுக்கறது கிடையாது. பட் இப்போ நீங்கள் ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்டார் ரேட்டடான வாஷிங் மிஷின் அப்படின்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு லாங் ரனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது உங்கள் வாஷிங் மிஷினோட சைஸ். அதாவது இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஒரு 3 to 4 மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.5 kg அப்படிங்கிற வாஷிங் மிஷின் கரெக்டாக இருக்கும். இல்லை உங்கள் ஃபேமிலியில் 3 to 4 மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 6.5 kgக்கு மேலே இருக்க வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணுறது தான் கரெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஆல்சோ நீங்கள் வாங்குற வாஷிங் மிஷினோட ஃபுல் வெயிட்டையும் யூஸ் பண்ணுற மாதிரி துணியை போடாதீங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு 6.5 kg வாஷிங் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அதில் மேக்ஸிமம் ஒரு 5.5 kg போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வாங்க போகிற வாஷிங் மிஷினோட ட்ரம் ஸ்டீல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஸ்டீலில் கிடைக்கலாம் கூட ஒரு குட் குவாலிட்டி பிளாஸ்டிக்கால் மேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு லாங் லைஃபுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வாஷிங் மிஷினை வாங்குறதுக்கு முன்னால் எதெல்லாம் நோட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம டாப் 5 பெஸ்ட் வாஷிங் மிஷின் இன் இந்தியா லிஸ்ட்டை பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நான் 3 டாப் லோடு வாஷிங் மிஷின் அண்ட் 2 ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லிஸ்ட் இப்போ யாருக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் 7,000 40,000 இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டை யூஸ் பண்ணி ஒரு பெஸ்ட்டான வாஷிங் மிஷினை சூஸ் பண்ண முடியும். இந்த லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு முன்னால் குயிக்காக இந்த வீடியோக்கு போயிட்டு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க. ஓகே வாங்க இப்போ நம்ம பெஸ்ட் வாஷிங் மிஷின் இன் 2021 லிஸ்ட்டை பார்க்கலாம். இப்போ நம்ம லிஸ்ட்டில் 5th பொசிஷனில் இருக்குது இன்டெக்ஸ் 6.2 kg டாப் லோடு வாஷிங் மிஷின். இப்போ உங்கள் வீட்டில் 2 to 3 மெம்பர்ஸ் இருக்கீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் பெருசாக அழுக்காகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த இன்டெக்ஸ் 6.2 kg வாஷிங் மிஷினை சூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வாஷிங் மிஷினில் நமக்கு ரஷ் ப்ரூஃப் பாடி, நல்ல குவாலிட்டியான பில்ட் எல்லாமே வந்துடுது. இந்த வாஷிங் மிஷினில் இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வாரண்ட்டி. இந்த வாஷிங் மிஷின் 2 இயர்ஸ் வாரண்ட்டியோடு வருது. இந்த வாஷிங் மிஷினோட மேக்ஸ் ஆர்பிஎம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130. ஸோ ஆல் இன் ஆல் ரொம்பவே டீசெண்டான வாஷிங் மிஷின் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ உங்கள் பட்ஜெட் ஒரு 6500 rupees அண்ட் நீங்கள் ஒரு டீசெண்டான ஒரு ஆல்ரவுண்டர் வாஷிங் மிஷின் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்டெக்ஸ் 6.2 kg வாஷிங் மிஷின் ரொம்ப பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். இந்த வாஷிங் மிஷின்ஸோட பெஸ்ட் பை லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் 4th பொசிஷனில் இருக்க வாஷிங் மிஷின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Whirlpool 5 star 7 kg வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினில் ஒரு பவர்ஃபுல்லான மோட்டார், நல்ல ஸ்டெடியான பில்ட், வாட்டர் ப்ரூஃப் பாடி, ஸ்னூசர் அப்படிங்கிற எல்லா பேசிக்ஸும் இருக்க பர்ஃபெக்டான வாஷிங் மிஷினாக தான் இந்த Whirlpool 7 kg வாஷிங் மிஷின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது Whirlpool பிராண்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சர்வீஸ் சென்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நியர்பைலே இருக்கும். இந்த வாஷிங் மிஷினுக்கும் 2 இயர்ஸ் வாரண்ட்டி வந்துடுது. இதில் 5 star எனர்ஜி எஃபிஷியன்சி ரேட்டிங் இருக்குது, ஒரு ஆட் ஆன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் கரண்ட்டாக 9000லேருந்து 9500 வரைக்கும் மாறி மாறி சேல் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இருக்கிறதுலே பெஸ்ட் பை லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் இருக்க வாஷிங் மிஷினும் Whirlpool பிராண்டு சேர்ந்த வாஷிங் மிஷின் தான். நீங்கள் ஒரு டாப்லோட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதை விட உங்களுக்கு நல்ல வாஷிங் மிஷின் கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். இந்த வாஷிங் மிஷினோட சைஸ் 7.5 kg. இந்த வாஷிங் மிஷின் கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால இதில் 12 டைப்ஸ் ஆஃப் மோட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 12 மோட்ஸில் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் வாஷ் அப்படிங்கிற மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் குயிக்காக ஏதாச்சும் ட்ரெஸ் துவைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மோடை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ இந்த வாஷிங் மிஷினும் 5 star ரேட்டட் வாஷிங் மிஷின், அதனால உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லையும் ஒரு கட் கிடைக்கும். இந்த வாஷிங் மிஷினோட கரண்ட் ப்ரைஸ் அரௌண்ட் 16,000 இருக்குது. ஸோ ஆஸ் யூஷுவல் நான் பெஸ்ட் பை லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம 3 டாப் லோட் வாஷிங் மிஷினை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ஸே பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பொசிஷனில் இருக்க வாஷிங் மிஷின் IFB 6 kg 5 star ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷின் தான் ஒன் ஆஃப் த ஹார்டஸ்ட் செல்லிங் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினில் ஏகப்பட்ட மோட்ஸ் ஆஃப் வாஷிங், அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்க பாக்டீரியா, வைரஸ், ஜெர்ம்ஸ் இதெல்லாம் கூட ரிமூவ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாஷிங் மிஷினோட பில் குவாலிட்டி பற்றி நம்ம பேசவே வேணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷினுக்கு IFB தர வாரண்டி பீரியட் பார்த்தீங்கன்னா 4 years. எஸ், 4 complete years. இதிலிருந்தே இந்த வாஷிங் மிஷினோட குவாலிட்டியை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கப்போ அரௌண்ட் 21,000 சேல் ஆகிட்டு இருக்கு. இந்த வாஷிங் மிஷினை நீங்கள் வாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வாஷிங் மிஷினோட சைஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் மோர் தென் 5 members இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் பத்தாது. இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு ஸ்மாலாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வாஷிங் மிஷின்லேயே 8 kg வெர்ஷனும் இருக்குது. அதோட ப்ரைஸ் அரௌண்ட் 34,000 வருது. ஆஸ் யூஷுவல் நான் பெஸ்ட் பை லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக அதை செக் பண்ணிவிட்டு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு வாங்குங்க. ஓகே, நம்ம லிஸ்ட்டில் இருக்க பெஸ்ட்டான வாஷிங் மிஷினை பார்க்கறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க. என்னோட வீடியோஸ் பார்க்குற மோர் தென் 90% ஆஃப் த பீப்புள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. தேங்க்ஸ் ஃபார் சப்ஸ்கிரைபிங் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்க வாஷிங் மிஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா LG 8 kg 5 star ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். நிறைய வாஷிங் மிஷின்ஸ் இருக்கும்போது நான் ஏன் இந்த வாஷிங் மிஷினை ஃபஸ்ட் பொசிஷனில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃபீச்சர்ஸ், கெப்பாசிட்டி அண்ட் இட்ஸ் ப்ரைஸிங். இந்த வாஷிங் மிஷின் ஒரு ஸ்மார்ட் வாஷிங் மிஷின். அதாவது இந்த வாஷிங் மிஷினை நீங்கள் ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல்லேருந்து கூட நீங்கள் இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாஷிங் மிஷினோட சைஸ் 8 kg அப்படிங்கிறதுனால உங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தால் கூட இந்த வாஷிங் மிஷினால் மேனேஜ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எனர்ஜி எஃபிஷியன்சி ரேட்டிங் 5 star ரேட்டட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு மற்ற வாஷிங் மிஷின்ஸோட இது கரண்ட் பில் கொஞ்சம் கம்மியாக தான் கன்சியூம் பண்ணும். ஃபைனலாக இந்த வாஷிங் மிஷினோட ப்ரைஸ். இந்த வாஷிங் மிஷின் கரண்ட்லி 37,000 rupees அமேசானில் சேல் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஸ்மார்ட் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் வேறு ஏதாவது வாஷிங் மிஷின் செக் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த LG வாஷிங் மிஷினை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டெசிஷன்ஸை எடுத்துக்கோங்க. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நம்மள நிறைய பேர் இன்னமும் அப்ளையன்சஸ் ஆன்லைனில் வாங்க ஹெசிடேட் பண்ணிட்டு தான் இருக்கும். பட் நம்ம இந்த லிஸ்ட்டில் சொல்லியிருக்க சேம் வாஷிங் மிஷினை நம்ம லோக்கல் ஸ்டோரில் போய் பார்த்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் நமக்கு ஒரு 10% அதிகமாக தான் அவங்க சொல்ல போகிறாங்க. ஆஃப்லைனில் இருக்க ஒரே அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு அவங்க சேம் டேயில் டெலிவரி பண்ணலாம். இதை தவிர எனக்கு ஆஃப்லைனில் வாங்குறதுக்கு எந்த ஒரு அட்வான்டேஜும் இருக்க மாதிரி தெரியல. ஈவன் உங்களுக்கு டெலிவரியான பீஸ் வந்து ஒரு அன்சீல் பீஸ் அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் ஆஃப்லைன் ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா அவங்களால ரீப்ளேஸ் பண்ணி தர முடியாது. அவங்க உங்களுக்கு வந்து பீஸையே சரி பண்ணி தான் தர முடியுமே தவிர நியூ யூனிட் தர முடியாது. இதே நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இனிஷியலாகவே ஒரு 10% ப்ரைஸ் கட் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ப்ராடக்ட் சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா ஈஸியாக நீங்கள் ரிட்டன் ரெக்வஸ்ட் இல்லை ரீப்ளேஸ் ரெக்வஸ்ட்டை ரைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்ச அப்புறமும் உங்களுக்கு ஆன்லைனில் வாங்க சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் ப்ரைஸை ரெஃபர் பண்ணி அந்த ப்ரைஸை வச்சாச்சு ஆஃப்லைனில் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஆன்லைன் ப்ரைஸ்க்கே வாங்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் ஆச்சு ஆன்லைன் ப்ரைஸ் கிட்டே இருக்க மாதிரி வாங்க ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு ஏதாச்சும் ஒரு கொஷினோ இல்லை என்னோட சஜஷன்ஸ் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு இமீடியட்டாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுனால உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்லை யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வாஷிங் மிஷின் வாங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு போங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ பையிங் கைடோ இல்லை வேறு ஏதாச்சும் டாபிக்ஸில் நான் பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thanks a lot for watching friends. Stay safe. Have a great day. Bye.